ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்றுள்ளது. இது தொடர்ந்து அந்த பகுதியில் நிலவுகிறது. இது அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக டிப்ரெஷனாக வலுப்பெறக்கூடும். மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அதை தொடர்ந்து வருகின்ற 24 மணி நேரத்தில் வட தமிழகம், புதுவை, தெற்கு ஆந்திர கடற்கரை நோக்கி நகரக்கூடும். மழை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 4 தினங்களுக்கு தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதிகளில் பரவலாக மிதமான மழை பெய்யக்கூடும். கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 24 மணி நேரத்திற்கு திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும் பெய்யக்கூடும். ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், திருவள்ளூர், நாகப்பட்டினம் இந்த மாவட்டங்களில் மிக கனமழையும், திருப்பத்தூர், தருமபுரி, கள்ளக்குறிச்சி, திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், புதுக்கோட்டை ஆகிய மாவட்டங்களில் ஒரு இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும். நாளை திருவள்ளூர், சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும் ஓரிரு இடங்களில் அதிகனமழையும் பெய்யக்கூடும். வேலூர், திருப்பத்தூர், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் மற்றும் டெல்டா மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும். திருப்பத்தூர், தருமபுரி, சேலம் ஆகிய மாவட்டங்கள் உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும். 17ஆம் தேதி வடமேற்கு மாவட்டங்களான திருப்பத்தூர், தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களில் மிக கனமழையும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் ஆகிய மாவட்டங்களில் கனமழைக்கும் வாய்ப்புள்ளது. சென்னை மற்றும் புறநகரை பொறுத்தவரையில் அடுத்து வரும் 2 தினங்களுக்கு கனமுதல் மிக கனமழையும் ஒரு சில பகுதிகளில் அதிக கனமழையும் பெய்யக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரையில் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, தமிழக கடலோர பகுதிகளில் இன்று 35 முதல் 45 கிலோமீட்டர் வேகத்திலும் 16, 17 தேதிகளில் வட தமிழக கடலோர பகுதிகள், ஆந்திர கடலோர பகுதிகள் மற்றும் மத்திய மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் அவ்வப்பொழுது 60 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இந்த பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஓகேங்களா? தற்போது நிலவரப்படி இதை வந்து அக்டோபர் 1 முதல் இன்று வரையான காலகட்டத்தில் வடகிழக்கு பருவமழை பதிவான அளவு 12 சென்டிமீட்டர். இந்த காலகட்டத்தின் இயல்பு அளவு 7 சென்டிமீட்டர். இது 84% இயல்பை விட அதிகம். அப்போ காற்றழுத்த தாழ்வு பகுதி நம்ம சொல்லியிருந்தது அது உருவாகியிருக்கு. இப்போ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வெல்மார்க் லோ ப்ரெஷராக இருக்குது. அடுத்து வரும் 24 மணி நேரத்தில் டிப்ரெஷனாக மாறக்கூடும். மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வட தமிழகம், தெற்கு ஆந்திரா அதை ஒட்டியுள்ள பகுதிக்கு வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆமாம், இப்போ ஸ்லோவாக தான் வந்துட்டுருக்கு. இன்னும் ஃபார்ம் ஆகணும், இன்னும் ஃபர்தராக இதுவாகும். ஆமாம் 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 இன்னைக்கு ரெட் அலர்ட்டாக மாறுது. சூழ்நிலை அப்படி இருக்குது இல்லையா, சுச்சுவேஷன் மாறுது இல்லையா உங்களுக்கு. ஏன்னா அந்த அரபிக்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய சிஸ்டமும் இதுவும் இணைஞ்சிருந்தது. இப்போ அது அரபிக்கடல் சிஸ்டம் நல்லா தள்ளி போயிடுச்சு. ஸோ இந்த பக்கத்தில் இருக்குது. இதெல்லாம் சுச்சுவேஷன் மாறனால உங்களுக்கு இது ஆர் எக்ஸ்பெக்டிங் த ரெயின்ஃபால். ரெட் அலர்ட் கொடுத்துருக்கோம். அதான் இப்போ சொன்னோம் 24 மணி நேரம். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் கனமுதல் மிக கனமழையும் ஒரு சில பகுதிகளில் அதிக கனமழையும் உண்டு. இந்த மாவட்டங்களில் 4 மாவட்டங்களுக்கு இன்றைக்கும் நாளைக்கும் கொடுத்துருக்கோம். ஆமாம், 16 கொடுத்துருந்தோம். இன்னைக்கு 15ஆம் தேதி கொடுத்துருக்குறோம். ஆமாம் ஆமாம், இன்று அதான் நேற்று இருந்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு இரவுல சிஸ்டம் மாறுது இல்லையா, டெவலப்மெண்ட் டேக் பிளேஸ். அந்த டைரக்ஷன் இல்லை, அதனுடைய கான்சென்ட்ரேஷன், சிஸ்டத்துடைய கான்சென்ட்ரேஷன், அதுக்குரிய மாய்ச்சர் ஃப்ளோ அதனுடைய இதோட இருக்கிறதுனால டிப்ரெஷனை சொல்லியிருக்கோமே. அடுத்த நிலைக்கு டிப்ரெஷனாக காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வெளிப்பெறக்கூடும்னு சொல்லியிருக்கோம் 24 நேரத்தில். ஆமாம், நேற்றுலேருந்து கனமழை மிக கனமழையாக கூட பெஞ்சிக்கிட்டு இருக்குது சில பகுதியில். இப்போ கொஞ்சம் கேப் இருக்குது, திருப்பியும் மழை வரும், தொடர்ந்து செல்ஸ் வரும். ஈவினிங் டயத்தில் அதிகமாகும், இரவு பகுதியில் இன்னும் அதிகமாகக்கூடிய சூழ்நிலை பார்க்குறேன். ஆமாம், 2 தினங்களுக்கு எதிர்பார்க்கப்படுகிறது. இன்னும் ஏன்னா சிஸ்டம் இன்னும் மேற்கு வடமேற்கு திசையில் நம்ம நோக்கி தானே வருது. அதனால்